In this circular, find the relation between acceleration. So, this is acceleration. In a, this is a block M1. So, M1 is not like this. Because this is one thing. Steady and you can move. If you move this is steady or you can move. If you move this is so, acceleration. Move this is acceleration. In the back A1 and the back of so either the acceleration key up and steady arco. So either the acceleration A to Ibdirko. Either acceleration. But tension papo. Tension either the ingain with the T irko, either same with the T in euro, the same with the T in euro, same thread is T. So in T irko. So T plus T, 2T. So 2T is here, 2T is so tension is here. We have to do the equations. Sigma tension vector minus acceleration vector is equal to 0. This is the trick. That is summation of all the tension vector and the L 0. So first thing we have to do. So the tension is here. This is 2T. So, here tension in the pakkam bodhu, acceleration in the pakkam bodhu. So, for that block, tension vector into A1 vector, summation liya plus. Arthu vera enna irukku? Block ku dhaan ponnu nama. Idhu or block irukku, innoru block irukku. Innoru block enna irukku? Innoru block irukku T2. Innoru block vandha enna varudhu? T2T in the pakkam irukku. 2T in the pakkam irukku. This 2t in the pocket, acceleration in the pocket, end opposite lendale 180, cos of 180 minus 1 euro, either end minus 1 euro. Number Ashimanilla, in the many problem, the random one problem, but easier pedo. If you will explain when they're learning a tucker, and 10 minutes of the boat, 10 seconds or 20 seconds, leather, portal, no problem, carryad. So, second equation in our room, second equation 2t. 2t dot A2 vector and a dot product of tension and acceleration and the summation is equal to 0. So T into A1, T into A1, T into A1, angle on the T on the book, theta is equal to 0, cos 0 is equal to 1, so cos theta equals cos 0 plus 2 into T into A2 into cos 180 is equal to 180 and more wrong. This is 2T in the book, A2 in the book. So theta is equal to 180, cos 180 is equal to 1. So T A1 into 1 plus 2 T A2 into minus 1 is equal to 0. The T and T and cancel it, A1 minus A1 minus 2A2 is equal to 0, or we can write it A1 is equal to twice of A2. A1 is equal to twice of A2. Abdi nam paathuto. First, further, artha nam vandu idoda equation of motion eduthom. Equation of motion ipdi edalam. Equation namukku da result idu. Mathalam devala nammala adichiralam. So, equation motion idhukku paathomna. M1 tension inge irukke idoda equation motion enna indha pakkam move pannudhu acceleration indha pakkam move pannudhu so idoda sigma f is equal to m into a sigma f enna force vandu ore or force dhaan tension is equal to mass na m1 into acceleration na a1 t is equal to m1 a1 or we can write t is equal to m1 A1. First equation, nama eduthom. T is equal to M1. Second, the block M2 keduthom. For M2. M2 la mele enna podu? This is 2T. Acceleration in the pakkam irukku. Acceleration which is nothing but A2. And this is equal to M2 G. So, this equation is net force. This is the key. This is the sinner. So, we can write M2G minus 2T is equal to
m2 into e2. The equation la, or we can write m2g minus, m2g minus, 2 t equal to 2, 2 is the, t is the as it is m1 a1, m1 a1 is equal to m2 e2. இதுதான் ஈக்குவேஷன். ஃபஸ்ட்டு இதே ஈக்குவேஷன். இப்போ இப்போ ரீஅரேஞ்ச் பண்ணுவோம். ரீஅரேஞ்ச் பண்ணுற போது எப்படி ரீஅரேஞ்ச் பண்ணலாம்? ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு எம் டூ, எம் டூ ஜி, எம் டூ ஜி ப்ளஸ் மைனஸ் மைனஸ் டூ எம் ஒன் ஏ ஒன் இஸ் ஈக்குவல் டு எம் டூ ஏ டூ. Therefore, m2 g minus 2 into m1, a1 க்கு பதில் நம்ம என்ன போகலாம், a1 க்கு பதில் 2a2, 2a2 is equal to m2 a2 or m2 g is equal to, அது அங்கே கொண்டு போயிட்டோம்னா 2 to 4, 4 m1 a2 plus m2 a2 or G is equal to A2 common எடுத்துக்கிட்டோம்னா A2 4 M1 plus M2 A2 divide by 4 M2 A2 divide by 4 M2 M2G M2G. So now we can write the answer now. What is acceleration? Acceleration பற்றி இருந்தோம்னா என்ன வேணும், acceleration is equal to acceleration 2. இதுதானே வேணும், இதை இங்கே வச்சுக்கோம், இஸ் ஈக்குவல் டு எம் டூ ஜி, எம் டூ ஜி ஆக்சலரேஷன் டூ இஸ் ஈக்குவல் டு எம் டூ ஜி டிவைட் பை 4 எம் டூ ப்ளஸ் 4 ஜி 4 எம் ஒன் ப்ளஸ் எம் டூ. இதுதான் ஆக்சலரேஷன் 2. அண்ட் ஆக்சலரேஷன் 1 வந்து 2a2. ஸோ ஆக்சலரேஷன் 1 நம்ம ஈஸி எழுதலாம். ஸோ ஏ ஒன் இஸ் ஈக்குவல் டு டுவைஸ் ஆஃப் ஏ டூ. ஏ டூ வந்து இவ்வளோது, டுவைஸ் ஆஃப் ஏ டூனா 2 எம் டூ ஜி, 2 எம் டூ ஜி டிவைடட் பை 4 எம் ஒன் ப்ளஸ் எம் டூ. ஸோ இது ஆக்சலரேஷன் 1க்கு. ஸோ திஸ் ஆக்சலரேஷன், ஆக்சலரேஷன் 2 நம்ம இஸ் ஈக்குவல் டு 0னு எடுத்தோம்னா, so acceleration 2 is equal to m2 g divided by 4 m1 plus 4 m1 plus m2. So ida a2, adada a2 is equal to a1 is equal to twice of a2 ngapa a2 nu a1 nu kedichirudhu. Tension evlo varudhu, tension now we can find out tension also in the relation vechittu nama tension easy ah find out pannalam. Tension find out pannalam, we will remove this portion. Equation enna na equation namma enna irukum, t is equal to m1 a1, t is equal to the relation m1 a1. So t is equal to m1 a1 evladhu, a1 is equal to 2 m2 g divided by 4 m1 plus m2 is equal to 2 m1 m2 divided by 4 m1 plus m2 g, right? இதுதான் டென்ஷனுக்கு எக்ஸ்ப்ரெஷன். சாரி, இடம் இல்லாத காரணத்தினால நீங்கள் பார்த்துங்க. ஸோ ஏ ஒன் இஸ் ஈக்குவல் டு ஏ டூ, இது ஒரு ரிலேஷன் பார்த்தோம். டென்ஷன் இஸ் ஈக்குவல் டு எம் ஒன், ஏ ஒனுக்கு இது, ஏ டூக்கு இது, அண்ட் டென்ஷனுக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இதை வச்சு என்ன பண்ணுறோம், கன்ஸ்ட்ரெயின்ட் ஈக்குவேஷனை யூஸ் பண்ணி ரெண்டு பாடி டிஃப்ரெண்ட், இப்போ ரெண்டு ஒரு சிஸ்டத்தில் மோர் தென் ஒன் பிளாக் இருந்து, ரெண்டு பிளாக்காக இல்லை ரெண்டுக்கு மேலே உள்ள பிளாக் இருந்து, ஒன்றும் டிஃப்ரெண்ட் ஆக்சலரேஷனில் போணுச்சுன்னா, நம்ம கன்ஸ்ட்ரெயின்ட் ஈக்குவேஷனை யூஸ் பண்ணி நம்ம ஆக்சலரேஷனோட ரிலேஷன் கண்டுபிடிப்போம். ஏ ஒன் ஏ டூ கண்டுபிடிச்சி தென் சிக்மா எஃப் இஸ் ஈக்குவல் டு எம் இன்டூ ஏல போட்டு நம்ம ஏ ஒன்று கண்டுபிடிக்கலாம், ஏ டூ அண்ட் சோன்ஸ் அது ப்ளஸ் டென்ஷன் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். நார்மலில் சிங்கிள் ஆக்சலரேஷன் இதுன்னா இந்த பிரச்சனையே இல்லை. பட் இந்தமாரி ப்ராப்ளத்தில் நம்ம ஒரு நாலஞ்சு ப்ராப்ளம் போடுங்க, உங்களுக்கு பழகிடுவோம். இந்த சிஸ்டத்தில் மாஸ் 2m இங்கே இருக்குது, மாஸ் m இங்கே இருக்குது, இது ஒரு புள்ளி, இது ஒரு புள்ளி, இது ஒரு புள்ளி, இது ஒரு புள்ளி, சாரி இது இப்படி வருது,
ஸோ இது வந்து சர்ஃபேஸு, ஸ்மூத் சர்ஃபேஸ். ஸ்மூத் சர்ஃபேஸ்னால் ஃப்ரிக்ஷன் இருக்காது. ஸோ இப்படி இருக்கிற போது என்ன பண்ணுன்னா, இந்த மாசு இதை கீழே இழுக்கும். ஸோ இது வந்து இப்படி மூவ் பண்ணும். இதை ஆக்சலரேஷன் ஒன்று வச்சுக்கோம், இதை ஆக்சலரேஷன் டூன்னு வச்சுக்கோம். டூன்னு வச்சுக்கிட்டா ஃபஸ்ட் ஆக்சலரேஷன். அப்புறம் டென்ஷன் எப்படி வரும், டென்ஷன் இங்கே வந்து டி, இங்கேயும் டி, சேம் ஸ்ட்ரிங்கு, அதனால் இங்கேயும் டி இருக்கும், இங்கேயும் டி இருக்கும், சேம் ஸ்ட்ரிங் இங்கே வருது. ஸோ சாரி, சேம் ஸ்ட்ரிங் இங்கே டி இருக்கும், இங்கே டி இருக்கும், இங்கே டி இருக்கும். இப்போ இது என்ன, டி ப்ளஸ் டி. ஸோ இதில் பார்க்குற போது இது டி, இது டி, டி வரும்போது இது எப்படி வரும், இந்த இடத்துல டி ப்ளஸ் டி டூ டி வரும், இந்த இடத்துல டூ டி வரும். ஸோ திஸ் பிளேஸ் அண்ட் திஸ் பிளேஸ் டூ டி டூ டி, ரைட். நவ் ஃபஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், ஃபஸ்ட்டு ஆக்சலரேஷன் ரிலேஷன் பிட்வீன் ஆக்சலரேஷன் கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் நியூட்டன்ஸ் செகண்டாக யூஸ் பண்ணுவோம். நியூட்டன்ஸ் ஃபஸ்ட்டில் ஆக்சலரேஷன் கன்ஸ்ட்ரெயின்ட் ஈக்குவேஷன் எழுதுவோம். கன்ஸ்ட்ரெயின்ட் ஈக்குவேஷன் எழுதுகிற போது என்னென்ன வருது, சம்மேஷன் ஆஃப் டென்ஷன் வெக்டர் டாட் ப்ரொடக்ட் வித் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இந்த பிளாக்குக்கு என்ன இருக்குது, டென்ஷன் டூ டி, டூ டி வெக்டர் டாட் ப்ரொடக்ட் வித் ஏ ஒன் வெக்டர் வெக்டர் ப்ளஸ் இங்கே என்ன வருது, டி இந்த பக்கம் இருக்குது, டி வெக்டர் டாட் ப்ரொடக்ட் வித் ஏ டூ வெக்டர் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இது ரெண்டும் ஆப்போசிட் சைட் டைரெக்ஷனில் இருக்கிற போது, ஏ டூ டி ஆப்போசிட் டைரெக்ஷன் இருக்கும்போது இங்கே மைனஸ் ஒன்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஏ பார்ப்போமே, டூ டி பிகாஸ் ஏ இன்ட்டு பின்னா டூ வெளியில் எடுத்துகிட்டு மாடுலஸ் ஆஃப் ஏ இன்ட்டு ஏ ஒன் இன்ட்டு காஸ் ஆஃப் ரெண்டு தான், டூ டி இந்த பக்கம் இருக்குது, ஏ ஒன்னு இருக்குது, காஸ் ஆஃப் ஜீரோ டிகிரி ப்ளஸ் டி இன்ட்டு ஏ டூ டாட் ப்ராடக்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஏ ஏபி இஸ் ஈக்குவல் டு ஏபி காஸ் ஆஃப் தீட்டா, டி இன்ட்டு ஏ டூ இன்ட்டு காஸ் ஆஃப் ரெண்டு ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருக்க இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. காஸ் ஆஃப் ஒன் எயிட் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஆர் வி கேன் ரைட் டூ டி ஏ ஒன், இது ஒன்று, திஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன், திஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன், மைனஸ் ஒன் மல்டிப்ளை பண்ணோம்னா டி ஏ டூ, எல்லாம் டி ஏ டூ, டூ டி இன்ட்டு ஏ டூ இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ இன் தட் கேஸ் நம்ம டீயை அந்த காமனாக எடுத்தாங்க கொண்டு போய் ஜீரோ ஆகிடும். டூ ஏ ஒன் மைனஸ் ஏ டூ இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. சும்மா வி காட் ஒன் ரிலேஷன், தட் இஸ் அந்த ரிலேஷன் என்ன சொல்லுது, நம்ம இங்கே எழுதுறோம் டூ ஏ ஒன், டூ ஏ ஒன் இஸ் ஈக்குவல் டு ஏ டூ. ஒரு ரிசல்ட் நமக்கு கிடச்சி போச்சு. ஸோ ரிலேஷன் பிட்வீன் ஆக்சலரேஷன் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஈக்குவேஷனுக்கு போய்டும். என்ன ஈக்குவேஷன், ஃபஸ்ட் ஈக்குவேஷன் ஃபஸ்ட்டு பிளாக்குக்கு நியூட்டன் செகண்டில், ஃபஸ்ட் பிளாக்குக்கு நம்ம என்ன போகிறோம், ஃபஸ்ட்டு பிளாக்கு இது. ஸோ இதோட வெயிட் எப்படி இங்கே ஆக்ட் பண்ண, திஸ் வில் பி மாஸ் இன்ட்டு ஆக்சலரேஷன், ஆக்சலரேஷன் ஏர் இஸ் ஏ டூ. ஸோ இதுக்கு எழுதுறோம்னா சிக்மா ஆஃப் இஸ் ஈக்குவல் டு எம் இன்ட்டு ஏ ஃபார் எம் எழுதுறோம். நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம், find the acceleration of block M, that is we have to find out A2. So sigma F is equal to M, sigma F is equal to M, acceleration is equal to M, then this is the force circle, this is the force circle, therefore M, net force is M, A2 minus T is equal to mass is M into acceleration A2, this is one equation, M into A for equation, second equation. செகண்ட் ஈக்குவேஷன் இதுக்கு எழுதுவோம். இதுக்கு எப்படி இருந்தால் டூ டி இந்த பக்கம் இருக்குது, டூ டி இந்த பக்கம் இருக்குது, ஃபோர்ஸ் ஒரே ஃபோர்ஸ் தான் இருக்குது, டூ டி சிக்மா எஃப் டூ டி இஸ் ஈக்குவல் டு மாஸ், மாஸ் எவ்வளவு டூ எம் இன்ட்டு ஆக்சலரேஷன் இஸ் ஏ ஒன், இந்த டூ ஒய் இன்ட்டு ஒய் கேன்சல் ஆகிடுச்சு, டி இஸ் ஈக்குவல் டு எம் இன்ட்டு ஏ ஒன் கேன்சல், டி இஸ் ஈக்குவல் டு எம் இன் ஏ ஒன் போட் இன் திஸ் ஈக்குவேஷன் எம் இன்ட்டு ஏ டூ மைனஸ் டி, மைனஸ் டி இஸ் ஈக்குவல் டு M into A1 is equal to M into A2. எல்லா எம்ஐ கேன்சல் பண்ணிவிடுவோம், கேன்சல் பண்ணிட்டா ஏ டூ இஸ் ஈக்குவல் டு சாரி திஸ் இஸ் எம் எம்ஜி சாரி சாரி எம்ஜி மைனஸ் டி இந்த இடத்துல இந்த இடத்துல தான் பண்ணுறோம். ஸோ திஸ் வில் பி எம்ஜி.
So we will write here G. This is this should be G. M into G. Mg minus T is equal to M into A. So G is equal to G is equal to A1 plus A2. Namakku thevena acceleration block M acceleration block A2 venum. So A1 nam thookiduvom. A1 thookna enna varum? A1 see 2A1 is equal to A2. So A1 thookitomna A1 is equal to A2 by 2. So in the equation potrom. The equation potamna G is equal to A1 is equal to A2 by 2 plus A2. So A2 value eduthomna half plus 1, that is 3 by 2 A2 is equal to G, or A2 is equal to 2 by 3 G A2. At the A1 in I, A1 in our day, A1 A2 is equal to twice. So A1 in our day, A1 is equal to half of A2. So A1 is equal to half of A2 is equal to 1 by 3 G. So this is A1 formula. As it is tension in our particular tension in our tension in my equation, tension T is equal to M into A1. So T is equal to M into A1 in our there into 1 by 3 G. So is equal to Mg by 3 tension. So tension contributed to A1, A2 contributed to. Just see the mistake here. So G is equal to 3 A2, 3 by 2. G is equal to 3 by 2 A2. Now we have A2 than the A2 is equal to 2G by 3. In the arrangement, one block is here, one block is M1, M1. So first, we have to start the tension. So, this is T. So, in the this is T. So, this T plus T is act. So, upper tension is 2T. Irukum. 2T. So, 2T is in the 2T, in the this is 2T. Avon. So, this will be also 2T. By render T and render T, we act. Here, we act. Render 4T act panna. So same thing will act 4T. Adhe mari same thing inge kadikum. So in that level irukum. In that level 80. Same thing idu valiya vandu 80 vandu. So 8 16T. 16T in that level 16. So idu 16 idu 16T. So, in here, 32T, this will be 32T. So, in here, first pulley, in the pulley. So, P1 in which for P1 la, in here, mass irukudhu. Mass in M2. Mass M2, in here, tension point of control key varo inge povo. So that is equal to 32T, and ingeyum 32T. So 32T downward la irukum idu 32T. So constraint equation paakrappa sigma T vector minus A vector is equal to 0. That is sigma ethana irukku summation of tension and acceleration. Inge or block irukku, inge or block irukku, rendu acceleration da irukka mudiyum. So idu inge irukkira bodhu idu keela act pannum. That is acceleration 1. Idu ena idu weighting irukku bodhu idu keela act pannum. So this will idoda tendency keela povum, idoda tendency keela povum, idum keela povum, idum keela povum. So this is acceleration 2. So free body diagram block M2.
M2 என்ன டென்ஷன் எவ்வளவு இருக்கு? M2 அப்வர்ட் டைரக்ஷனில் 32 T இருக்குது. அக்ஸலரேஷனும் அப்வர்ட் டைரக்ஷனில் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் எடுத்துட்டோம்னா 32 T வெக்டர் டாட் ப்ராடக்ட் வித் A2 வெக்டர். ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு 32. ரெண்டுத்துக்கு ஆங்கிள் டென்ஷன் இந்த பக்கம் இருக்குது, ஆக்சலரேஷன் இங்கே இந்த பக்கம் இருக்குது. தீட்டா இஸ் ஈக்குவல் டு 0. 32 இன்ட்டு டிஏ காஸ் தீட்டா இஸ் ஈக்குவல் டு 0 டிகிரி. ஸோ இஸ் ஈக்குவல் டு 32 காஸ் 0 இஸ் ஈக்குவல் டு 1 டி இன்ட்டு ஏ ஏங்கண்ணா ஏ டூ 32 A2 ஃபஸ்ட்டு பிளாக்குக்கு, இந்த பிளாக்குக்கு, இந்த பிளாக்குக்கு. அடுத்து M1க்கு எழுதுவோம். ஃபார் M1 டென்ஷன் எத்தனை இருக்குது? அப்வர்ட் டைரெக்ஷனில் இருக்குது. டென்ஷன் இந்த அப்வர்ட் டைரெக்ஷன். ஆக்சலரேஷன் இஸ் A1 டவுன்வர்ட். ரெண்டுத்துக்கும் இப்படி போகிறதுனால தீட்டா இஸ் ஈக்குவல் டு 180 டிகிரி. ஸோ இதோட இந்த ஈக்குவேஷன் எழுதினோம்னா 32 டென்ஷன் இன்ட்டு ஆக்சலரேஷன் டி வெக்டர் டாட் A1 வெக்டர் இஸ் ஈக்குவல் டு எவ்வளோ வரும்? டி இன்ட்டு A1 இன்ட்டு காஸ் ரெண்டுத்துக்கு இடையில் உள்ள இது இப்படி போகுது, இது இப்படி போகுது. ஸோ இட் வில் பி 180 டிகிரி. ஸோ இஸ் ஈக்குவல் டு டி A1 காஸ் 180 இஸ் ஈக்குவல் டு -1. ஸோ எல்லாத்தையும் சம்மேஷன். இது ஃபஸ்ட் ஒன்று, இது ரெண்டு. ஸோ சிக்மா டென்ஷன் வெக்டர் இன்ட்டு ஆக்சலரேஷன் வெக்டர், டென்ஷன் வெக்டர் இன்ட்டு ஆக்சலரேஷன் வெக்டர் இஸ் ஈக்குவல் டு 0. ரெண்டு ஈக்குவேஷன் இருக்குது. ஏன்னா ரெண்டு பிளாக் இருக்குது, ஒன்று ரெண்டு புள்ளிக்கு தான் எழுதக்கூடாதுன்னு அசிட்டி சொல்லிட்டேன். ஸோ M2க்கு எவ்வளோ இருக்குது? M2க்கு ஃபார் M2 32 டி A2 ப்ளஸ் M1க்கு எவ்வளோ வருது? மைனஸ், திஸ் இஸ் மைனஸ் மல்டிப்ளைட் பை மைனஸ். ஸோ மைனஸ் TA1 இஸ் ஈக்குவல் டு 0. திஸ் இஸ் சிக்மா டி டாட் வித் ஏ வெக்டர். ஸோ 32 T, ஸோ 32 A2 இன்ட்டு டி இஸ் ஈக்குவல் டு டி இன்ட்டு A1. ஸோ டிஏ கேன்சல் பண்ணிட்டோம்னா A1 இஸ் ஈக்குவல் டு 32 A2. இதுதான் ரிலேஷன், கன்ஸ்டன்ட் ரிலேஷன். தட் இஸ் ஆக்சலரேஷனுக்கும் ஆக்சலரேஷன் 1க்கும் ஆக்சலரேஷன் 2க்கும் இருக்கிற ரிலேஷன் இதுதான்.